ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 500 ஏக்கர் பரப்பளவு கொண்ட வண்டியூர் கம்மாயை சமீபத்தில் 50 கோடி ரூபாய் மதிப்பில் மறுசீரமைப்பு படுத்த போகிறதா கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. மதுரையை சுற்றி உள்ள ரவுண்டானாஸ், மீனாட்சி கோயில் சுற்றி உள்ள வாக்வே, ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி உள்ள ஏரியா, ஸோ இதை டிசைன் பண்ண ஒரு ஆர்கிடெக்ட் தான் இந்த வண்டியூர் கம்மா அந்த ப்ராஜெக்டை டிசைன் பண்ணியிருக்காரு. ஒரிஜினலாக இந்த லேக் பார்த்திங்கன்னா 640 ஏக்கர் நிலப்பரப்பும், இந்த லேக்கோட ஆழம் 240 அடி ஆழமாக இருந்திருக்கு. இப்போதைக்கு கரண்ட்டாக 3லேருந்து 4 அடி ஆழம்தான் இந்த லேக் இருக்குது. ஸோ அது போக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 500 ஸ்பீஷீஸ் பேர்ட்ஸ் ஒவ்வொரு வருஷமும் இந்த லேக்கை விசிட் பண்ணுது. இந்த லேக்கை ரீடெவலப் பண்ணுறதுக்கான மெயின் ரீசனை ஃபஸ்ட்டு ஈக்கோ ரெஸ்டோரேஷன்னு, அதுக்கப்புறம் அந்த லேக்கோட பழையபடி அதிக கொள்ளளவு கொண்டு வரதுக்கு, அது போக அதை சுற்றி உள்ள என்க்ரோச்மெண்ட்ஸை ரிமூவ் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே இந்த ரீடெவலப்மெண்ட் ஒர்க்கில் அடங்கும். இது தவிர்த்து க்ரீன் ஸ்பேஸ் டெவலப் பண்ணும்போது பப்ளிக்கும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அது தவிர்த்து நிறையா பேர்ட் ஸ்பீஷீஸும் இந்த இடத்துக்கு போகும். ஒரிஜினல் பிளான் எப்படின்னா, வண்டியூர் கம்மா சுற்றி அது நாலாபுரமும் பார்க் மாதிரி அமைச்சு, வாக்வேஸ் அமைச்சு, கார்டன் அமைக்கிற மாதிரி ஒரிஜினல் பிளான்னு. இப்போ அந்த பிளானை திரும்ப ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் சைடும் நார்தர்ன் சைடு மட்டும் டெவலப் பண்ண போகிறாங்க. சதர்ன் சைடு, ஈஸ்டர்ன் சைடு டெவலப் பண்ண போகிறதில்ல. அதுபோல் டிசைன்லேயும் கொஞ்சம் மாடிஃபிகேஷனும் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் இந்த டிசைனுக்கு ஒப்புதல் கொடுத்த நிலையில் அடுத்த கட்டமாக இந்த ப்ராஜெக்டை பப்ளிக்கு டெண்டர் விடுவாங்க. ஸோ விரைவில் இந்த ரீடெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட், அதை வண்டியூர் கம்மாவோட ரீடெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் விரைவிலையும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அன்டில் தென் பை.